உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய USB A to Type C ல வரக்கூடிய USB டேட்டா கேபிள்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, அவருக்காக இந்த வீடியோ. கண்டிப்பா USB அப்படிங்கிறது காமன். எல்லா விதமான அடாப்டர்ஸ்லயுமே நம்ம USB A தான் நம்ம அதிகமா யூஸ் பண்றோம். இன்னுமே நம்ம Type C க்கு போறது இல்ல. சோ USB A ல இருந்து Type C நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த டேட்டா கேபிள்ஸ் அப்படிங்கிறது நல்ல ஒரு டேட்டா ஃபாஸ்ட் ஆகிறதுக்கும் நம்ம சிஸ்டமேட்டிக்காவும் யூஸ் பண்ணலாம். அட் தி சேம் டைம் சார்ஜிங் பர்பஸ்க்குமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான சார்ஜ் இருக்கும். சோ அடாப்டர்ல என்ன ரேஞ்ச் இருக்கோ அந்த ரேஞ்சுக்கு இது கேப்பபிள் ஆகுற மாதிரியான ஒரு டேட்டா கேபிளா தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரியான கேபிளா நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.2 feet அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒரு அடி கேபிளா தான் இருக்கும். மீட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா 3.9 meters அப்படின்ற மாதிரி ரேஞ்சில் கொடுத்திருப்பாங்க. அதுவே போதுமானது நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை சார்ஜ் பண்றதுக்கு. சாம்சங், எம்ஐ, ரியல்மி, ஓப்போ, விவோ, மோட்டரோலா இந்த மாதிரி எல்லா விதமான டிவைஸுக்குமே தாராளமா டைப் சி ஆப்ஷன் இருந்ததுன்னா நம்ம இதை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குங்க. ஒரு சிலதுல 65 watts வரைக்குமே நம்மளுக்கு கேப்பபிள் கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம டேட்டா டிரான்ஸ்ஃபருக்கு இந்த மாதிரியான டேட்டா கேபிள்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் ஃபாஸ்டா டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கம்ப்ளீட்டா கோல்டு பிளேட்டட் கனெக்டர்ஸ் நம்மளுக்கு இதுல கொடுத்திருப்பாங்க. சோ இது மூலமா ப்ராடக்ட் உடைய லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம சில USB டேட்டா கேபிள் ஓல்டன் டேஸ்ல ஃப்ரீயா கொடுக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா ரஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நீங்க நிறையவே பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே இங்க நடக்காது. சோ அது வொர்க்ஃபுல் தான். டேங்கல் ஃப்ரீயா இருக்கும், சிக்கவே சிக்காது. இந்த மாதிரியான டேட்டா கேபிள்ஸ் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா நல்ல டஃப்பான ஒரு பிரைடிங் இதுல இருக்கும். ஒரு சில USB டேட்டா கேபிள்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வாரண்டி 1 வருஷம், 6 மாசம், 3 வருஷம் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாரண்டி பீரியட் அதிகமா இருந்தது அப்படின்னா ப்ராடக்ட் உடைய லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நிறைய டெஸ்ட்லாம் பண்ணி தான் அவங்க இந்த வாரண்டி பீரியட் கொடுப்பாங்க. சோ அதனால கண்ண மூடிட்டு நீங்க ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுல வரக்கூடிய பெஸ்டான USB A to Type C கான டேட்டா கேபிள் மாடல் என்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Portronics டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். USB to Type C கேபிள் with 3 amps அவுட்புட் ஓட வருது. ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் நைலான் பிரைட்டட் ஓட தராங்க. அலுமினியம் அலாய் ஷெல் with 1 meter length, கம்பேட்டபிள் with Type C ஸ்மார்ட் போன்ஸ் ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 139 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 2049 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல MI டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். 3 amp 100 cm ஃபாஸ்ட் சார்ஜ் கேபிள் black color மாடல். சப்போர்ட் up to 22.5 watts கான ஃபாஸ்ட் சார்ஜிங். suitable for all smartphone, tablet and accessories. 1 meter long Type C கேபிள் up to a 3 amps அவுட்புட் ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 169 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 56,827 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Ambrane டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். அன்பிரேக்கபிள் 3 amps ஃபாஸ்ட் சார்ஜிங் டேட்டா கேபிள் மாடலா வருது. 1.5 மீட்டருக்கான பிரைட்டட் Type C கேபிள் ஃபார் ஸ்மார்ட் போன்ஸ்க்காக வருது. 480 Mbps டேட்டா சிங்க் குயிக் சார்ஜ் 3.0. ப்ராடக்ட் இஸ் மேட் இன் இந்தியா கேபிளா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 169 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 70,029 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல போட் டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். 480 Mbps டேட்டா டிரான்ஸ்மிஷன் ஸ்பீட் இருக்கும். இதுல கம்பேட்டபிள் வித் ஸ்மார்ட் போன் அண்ட் டேப்லெட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். 2 இயர்ஸ்க்கான வாரண்டி ஃப்ரம் த ரேட் ஆஃப் பர்ச்சேஸ்ல இருந்து வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 109 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 54,573 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Amazon டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். 3 amps கான USB A to USB Type C ஃபாஸ்ட் சார்ஜிங் கேபிளுங்க. இது டியூரபிள் பிரைட்டட் ஃபைபர் ப்ரொவைட் ப்ரொடெக்ஷன். கேபிள் சப்போர்ட்ஸ் up to 3 amp of power output. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆஃப் ஸ்மார்ட் போன் அண்ட் டேப்லெட். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 299 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 30,045 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Wayona டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். USB A to Type C 65 watts கான ஃபாஸ்ட் சார்ஜர் டேட்டா கேபிள் மாடலா வருது. மேக்ஸிமம் கரண்ட் 3 amps and data transfer speed up to 480 Mbps. built in 56K pull up resistor and strong metal ஓட தராங்க. comes nylon braided extreme durability இருக்கும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 300 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 14,551 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல Duracell டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். USB A to Type C 65 வாட்ஸ்க்கான பிரைடட் சிங்க் கேபிள் மாடலா வருது. 3.9 இன்ச்சஸ்க்கான 1.2 மீட்டர் QC 2.0 3.0 அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட வருது. 1.2 மீட்டருக்கான கேபிள் ஃபார் ஃபிளெக்சிபிள் யூசேஜ் கேபிளா வருது. கம்ஸ் வித் 2 இயர்க்கான வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $308 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 8194 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Oneplus டேட்டா கேபிள் பத்தி பார்க்க போறோம். ஒரிஜினல் ஃபாஸ்ட் 80 வாட்ஸ்க்கான USB Type C டேட்டா சிங்க் கேபிள்ங்க இது. சப்போர்ட் டேட்டா டிரான்ஸ்மிஷன் அப் டு 480 Mbps. Type C கேபிள் இஸ் கம்பேட்டபிள் ஃபார் ஆல் ஸ்மார்ட் போன்ஸ். கேபிள் டியூரபிள் அண்ட் லாங் லாஸ்டிங் டு சூட் மாடலா வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் $377 செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 580 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த டேட்டா கேபிள்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படி ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் signing off. Jay Babas, you have a nice day.